வித்தியாசமான சுவையில் முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதம்னு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? 6 முட்டைகளை வேக வச்சு இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 முந்திரி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு 2 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும் சீக்கிரமாக. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சிருக்க மசாலாவே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிதமான தீயில ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்ததும் நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு முட்டைகளை இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பிறகு கலந்து விட வேண்டாம். முட்டைகளை குழம்புல நல்லா இது போல் முழுக வச்சா போதும். பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்துட்டு மூடி வச்சுடுங்க. மிதமான தீயில ஒரு 2 நிமிஷம் கொதி வந்த பிறகு இறக்குனிங்கன்னா அவ்வளோ ருசியான ஒரு முட்டை கிரேவி ரெடிங்க. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.